நாம் ஒரு சிறிய தேசப்பற்றின் பாட்டின் மூலம் நம்முடைய உரையை ஆரம்பிக்கலாம். செந்தமிழ்நாடெனும் போதினிலே இந்த தேன் வந்து பாயுது காதிலே, இந்த தந்தையர் நாடென்ற பேச்சினிலே இப்போ தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, எங்கள் செந்தமிழ் நாடெனும் போதினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் தெரிந்த தமிழ்நாடு, வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அம்பையர் போல கண்ணீர் சோர்ந்த தமிழ்நாடு, செந்தமிழ்நாடு இது எங்கள் செந்தமிழ்நாடு, செந்தமிழ்நாடு இது எங்கள் செந்தமிழ்நாடு இது. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருளை நதி, காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருளை நதி, நல்ல எனமேவி ஆறுகள் பலவோடு திருவேணி செழிந்த தமிழ்நாடு, செந்தமிழ்நாடு இது எங்கள் செந்தமிழ்நாடு இது, செந்தமிழ்நாடு இது எங்கள் செந்தமிழ்நாடு இது, செந்தமிழ்நாடு எங்கள் செந்தமிழ்நாடு, செந்தமிழ்நாடு எங்கள் செந்தமிழ்நாடு. இப்பொழுது என்னுடைய உரையை தொடங்கியிருக்கிறேன். தேசம் மீது நேசம் கொண்ட அனைவருக்கும் என் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து 1947 ஆண்டு ஆகஸ்ட் 15 சுதந்திரத்தை பெற்றது. நம் நாட்டுப்பற்றுக்கு கிடைத்த மகத்தான வெற்றிதான் சுதந்திரம். அதை பேணி காப்பது நம்முடைய கட்டாயம். ஏறும் கொடி ஒன்று, மனமோ சொல்ல துடிக்கின்றது, அது பலரின் உயிர் என்று. பாறைக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்ற பாடலை ஏற்றிக் கொடுத்த நம்முடைய முண்டாசு கவியின் பாடலை மனதில் கொண்டு சுதந்திரத்தை பேணி காப்போம் என அனைவருடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.